டுடே நான் சிம்பிளான ரெசிபி பண்ணேன். பாப்பாவுக்கு லன்ச் ரெடி பண்ணுறதுக்காக ஃபிஷ் குழம்பு, இங்கே ரைஸ் வச்சேன். நகர மீன் ஆர் சங்கரா மீன் சொல்லுவாங்க இந்த ஃபிஷ்ஷு. மீன் குழம்பு ரெடி பண்ணோம். அப்புறம் சாதம் தனியாக வச்சோம். இப்போ ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணேன். ஃபிஷ் ஃப்ரைக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டால் நல்லாயிருக்கும். அது ரெடியாக நாங்கள் வச்சுருப்போம் ஃப்ரிட்ஜில். எப்போயுமே வேணும், இப்போ நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். சீக்கிரமாகவும் காலி ஆயிரும். அப்புறம் பாயில்டு எக்கும் வச்சுருந்தேன். ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது ஒரு சின்ன சின்ன கிளிப் போட்டிருப்பேன். ஃபிஷ் ரெடி ஆகிட்டுருக்கு. ஃபிஷ் ஃப்ரை இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாப்பாவுக்கு லன்ச் ரெடி